அப்பானா சுட்டி கதைகள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான பச்சை பசிலென்ற கிராமம். அதில் ராமு என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 2 மகன்கள், சோமு மற்றும் கோபு. ஒரு நாள் ராமு தன் 2 மகன்களை அழைத்தான். ராமகோபி, இங்க வாங்க, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். இந்தாங்க ஆளுக்கு 10,000 ரூபாய். இத பத்திரமா வச்சுட்டு யாரும் திருப்பி தராங்களோ அவங்களுக்கு நான் ஒரு பரிசு தருவேன். அப்பா, அப்படியே செய்றோம் அப்பா. ரொம்ப நல்லது. சோமு என்பவன் அப்பா வழங்கிய 10,000 எடுத்துக்கொண்டு சந்தைக்கு மாடு வாங்க புறப்பட்டான். நாம இந்த பணத்தை கொண்டு போய் 2 மாடு வாங்குவோம். நல்ல யோசனை சோமு, நீ பெரிய ஆளாவலாம். மாடு வாங்கி நம்ம பால் கறந்து அதை அந்த பாலை வித்து நான் ஒரு இடத்த வாங்கிட்டு அதுல விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சோமு வந்து சந்தைக்கு போனான். சோமு அந்த மாடு இருந்து பாலை கறந்து ஒரு பால் பண்ணை ஆரம்பிச்சு அதில் வித்து பெரிய இடத்த வாங்கினான். அவனுக்கு நிறைய செல்வம் வந்து சேர்ந்துச்சு. அதை வச்சு ஒரு நல்ல வீட்டை வாங்கி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சான். கோபு என்பவன் தன் அப்பா கொடுத்த பணத்தை எடுத்துக்கொண்டு, நாம அப்பா கொடுத்த இந்த பணத்தை புதைச்சு வைப்போம், அப்பதான் அது பத்திரமா இருக்கும். நம்ம அப்பா வரும்போது இது அப்பாட்ட கொடுத்து நம்ம நல்ல பேர் வாங்கலாம். ராமு என்பவன் தன் பயணத்தை முடித்துக்கொண்டு தன் 2 மகன்களை பார்க்க வீட்டுக்கு வந்தான். அப்பொழுது, அப்பப்பா நீங்க ஊர்ல இருந்து வந்துட்டீங்களா? ஆமா ராமு. சோமு, கோபு, சரி வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். சந்தோஷமா இருக்கு, உள்ளே போகலாம். ராமு குருனார், நான் கொடுத்த 10,000 எங்கே? சோமு கூறினா, அப்பா நீங்க கொடுத்த 10,000 வச்சு பால்ல பண்ணன ஆரம்பிச்சாயம் பண்ணி அதை 4 மடங்கு ஆகிட்டேன். கோபு, உன்னுடைய 10,000 எங்கே? 10,000 எங்கே? அப்போ இதோ நான் நீங்க கொடுத்த பத்திரத்தை அப்படியே பத்திரமா புதைச்சு வச்சிருக்கேம்மா, என்ன வச்சுக்கோங்க. நீங்க நான் கொடுத்த 10,000 அப்படியே புதைச்சு வச்சிருக்கே. சோமு பாரு, நான் கொடுத்த 10,000த்துல மாடு வாங்கி பண்ண வச்சு விவசாயம் பண்ணி நான் கொடுத்தது 4 மடங்கு. ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேன். கோபு எப்பவுமே பணத்தை புதைத்து வைக்க கூடாது. அதை உழைப்புள்ள போட்டு பல மடங்கா மாத்திக்கலாம். சரிங்கப்பா, என்னோட தவற நான் உணர்ந்துட்டேன். சோமு கூட சேர்ந்து விவசாயம் பண்ணி உன்னை வளர்த்துக்கோ. சரி பாப்பா, நன்றி.